So dual nature of radiation and matter, session 7, probably last session. Problems and radiation. நேற்று வந்து one joule is equal to 0.239 calories அப்படின்னு எழுதிடணும். கரெக்டாக ஃபார்முலாவில் இது எப்படி ரிவர்ஸ் பண்ணோம்னா 1 calorie is equal to 1 divided by 0.239. இது சிம்பிளிஃபை பண்ணோம்னா just 4.18 joules, 4.184 joules. இதையும் ஜஸ்ட் எழுதிக்கோங்க. 1 joule na 0.239 calories, 1 calories na 4.184 joules. Right. So 1 calorie na 4.184 joules. Right. So problem பார்க்கலாம். Exercise first problem, numerical problems la யாராவது ஒருத்தர் क्वेश्चन படுங்க. கொஞ்சம் சவுண்டா Right. So how many photons emanate from a 50 milliwatt laser? Yes, sir. திரும்ப ஒருத்தர் படிங்க. How many photons emanate from a 50 milliwatt laser? 640 Okay. So ஒரு லேசர் லைட் இருக்கு, அதோட இன்டென்சிட்டி ஆர் பவர் வந்து 50 milliwatt அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அண்ட் அதோட வேவ் லென்த் வந்து எவ்வளோ கொடுத்துருக்காங்க? 640 nanometer. Right. So how many photons emanate from a 50 milliwatt laser light of wavelength 640 nanometer? So அதான் question. How many photons அப்படின்னு கேட்குறாங்க, நம்பர் கேட்குறாங்க, நம்பர் ஆஃப் photons வெளியில் வந்தது கேட்குறாங்க. ஸோ எப்போவுமே ப்ராப்ளம் சால்வ் பண்ணுறப்போ ஃபஸ்ட்டு கிளியராக கொஸ்டினை ரீட் பண்ணி என்ன கொடுத்துருக்காங்கன்றது டேட்டா எழுதிக்கோங்க, என்ன வேணுன்றதை எழுதிக்கோங்க, தென் சொல்யூஷனுக்கு வாங்க. ஸோ டேட்டா வந்து சிம்பிள், பவர் ஆர் இன்டென்சிட்டி, டோட்டல் எனர்ஜி 50 milliwatt, ஒரு லேசர் லைட்டோட டோட்டல் பவர் இவ்வளோ கொடுத்துருக்காங்க, அதோட வேவ் லென்த் இவ்வளோ கொடுத்துருக்காங்க, எவ்வளோ நம்பர் ஆஃப் ஃபோட்டான்ஸ் அந்த லைட்லேருந்து வெளியில் வரும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. அவ்வளோதான். ஸோ நம்பர் ஆஃப் ஃபோட்டான்ஸ்னாலே ஒரே ஃபார்முலா தான், நேற்று நான் சொல்லியிருந்தேன். டோட்டல் எனர்ஜி ஆர் பவர் இஸ் ஈக்குவல் டு n into E அப்படின்னு ஒரு ஃபார்முலா பார்த்துருந்தோம். அதாவது நம்பர் ஆஃப் ஃபோட்டான்ஸ் மல்டிப்ளைட் பை எனர்ஜி ஆஃப் அ சிங்கிள் ஃபோட்டான் பண்ணோம்னா நமக்கு டோட்டல் பவர் ஆர் டோட்டல் எனர்ஜி கிடச்சிரும். ஸோ இங்கே டோட்டல் பவர் ஆர் டோட்டல் எனர்ஜி இவ்வளோ கொடுத்துருக்காங்க, எவ்வளோ நம்பர் ஆஃப் ஃபோட்டான்ஸ் அதுலேருந்து வெளியில் வருதுன்னு கேட்குறாங்க, எனர்ஜியை இந்த வேவ் லென்த் யூஸ் பண்ணி கண்டுபிடிக்கலாம். ஸோ இதான் ஃபார்முலா நமக்கு. ஸோ இதிலேருந்து ரீஅரேஞ்ச் பண்ணோம்னா n is equal to P divided by Eன்னு எழுதலாம். ஈனா இன்சிடென்ட் ஃபோட்டான், இந்த இடத்துல லேசரோட எனர்ஜி which is h nu. கரெக்டாக? n is equal to P divided by h nu. நியூவை வந்து c by lambdaன்னு எழுதலாம், ஏன்னா இங்கே நம்ம லேம்டா தான் கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்கேற்ற மாதிரி ரீஅரேஞ்ச் பண்ணோம்னா n is equal to P divided by hc divided by lambda. இந்த லேம்டா மேலே போணுச்சுன்னா n is equal to P lambda divided by hc. அவ்வளோதான். இது சால்வ் பண்ணால் நமக்கு எவ்வளோ நம்பர்னு கிடச்சிரும். ஸோ இதில் எல்லாமே நமக்கு டேட்டா இருக்குது. Pன்றது பவர் இருக்குது, லேம்டான்றது வேவ் லென்த் இருக்குது நமக்கு, ஹெச்ன்றது பிளாங்க்ஸ் கான்ஸ்டன்ட், சின்றது வெலாசிட்டி ஆஃப் லைட். ஸோ இதெல்லாத்தையும் அப்படியே சப்ஸ்டியூட் பண்ணோம்னா நமக்கு ஆன்சர் கிடைக்கும். ஸோ n is equal to, அதே மாதிரி எல்லாமே காமனான யூனிட்டுக்கு கன்வெர்ட் பண்ணணும். ஃபார் எக்ஸாம்பிள் இங்கே பார்த்தீங்கன்னா மில்லி வாட்டில் இருக்குது, இங்கே வந்து நானோமீட்டரில் இருக்குது. ஸோ அது எல்லாத்தையும் ஸ்டாண்டர்ட் யூனிட்ஸ்க்கு கன்வெர்ட் பண்ணணும், which means 50 into 10 to the power minus 3 வாட்னு இது எழுதலாம். இதை 640 into 10 to the power minus 9 மீட்டர்னு எழுதலாம். கரெக்டாக? ஸோ அதை அப்படியே சப்ஸ்டியூட் பண்ணோம்னா 50 into 10 power minus 3 into 640 into 10 to the power minus 9 whole divided by h வந்து 6.626 into 10 power minus 34 into c வந்து 3 into 10 to the power 8. அவ்வளோதான். ஸோ இதை சால்வ் பண்ணால் நமக்கு ஆன்சர் கிடைக்கும். எப்போவுமே இந்த மாதிரி இருக்கிறதுல நம்பர்ஸ் எல்லாம் ஒரு சைடு எடுத்து வச்சுட்டோம், 10 பவர்ஸை ஒரு சைடு எடுத்து வச்சுட்டோம், சால்வ் பண்ணணும். ஸோ அப்படி சால்வ் பண்ணோம்னா 50 into 640 into 10 to the power minus 3, 10 to the power minus 9, 10 to the power minus 12 எழுதலாம். கரெக்ட் தானே? ரைட். அதே மாதிரி கீழே 6.626 into
3 into 10 power minus 34, 10 to the power 8, 10 to the power minus 26 னு எழுதலாம். கரெக்டா? minus 34 plus 8 பண்ணோம்னா 26 minus 26 வரும். ஸோ 10 power minus 12, 10 power minus 26 இது கேன்சல் ஆனிச்சுன்னா இது 10 to the power minus 14 னு எழுதலாம். கரெக்டா? ரைட், இது மேலே போணுச்சுன்னா ப்ளஸில் போகும். ஸோ 50 into 640 into 10 to the power 14 whole divided by 6.626 into 3. இதை கூட இன்னும் 5 into 10 into 64 into 10 எழுதலாம். 50 5 into 10 எழுதலாம் தானே. 640 64 into 10 எழுதலாம். ஸோ இங்கேருந்து 2 10 கிடைக்கும். 10 into 10 100 10 ஸ்கொயர் கிடைக்கும். அது இது கூட ஆட் பண்ணோம்னா 10 to the power 16 வரும். 5 into 64 into 10 to the power 16 whole divided by 6.626 into 10 to the power 16 தானே வரும். 50 5 into 10 640 64 into 10. ஸோ 5 into 10 ஒரு 10, அந்த 10 இங்கே ஆனால் 10 power 15 வரும். 640 64 into 10, அந்த 10 இங்கே ஆனால் 10 power 16 வரும். ஸோ 5 into 64 into 10 power 16 whole divided by 6.626 into 3. அவ்வளோதான். ஸோ இந்த காம்பனண்ட்டை மட்டும் நம்ம மல்டிப்ளை ஆர் டிவைட் பண்ணோம்னா ஃபைனல் ஆன்சர் எவ்வளோ இருக்குது? 1.61 10 to the power 17. ரைட். ஸோ இதை சால்வ் பண்ணியிருந்தோம்னா நமக்கு சம்வாட் 16.1 கிடச்சிருக்கும்னு நினைக்கிறேன். 16.1 into 10 to the power 16 கிடச்சிருக்கும். அதை வந்து 1.6 into 1.61 into 10 to the power 17 எழுதலாம். இது சால்வ் பண்ணியிருந்தோம்னா 5 into 64 சம்வாட் எவ்வளோ வரும்? 320 divided by 6.626 into 3 19.8 வரும்னு நினைக்கிறேன். ஸோ 320 divided by 19.8 அப்படி போட்டிங்கன்னா 19 into 10 190, 19 into 6 85, some 104 வரும். க்ளோஸ் டு சம்திங் அந்த 320க்கு க்ளோஸ் டு ஒரு 16 டைம்ஸ் வரும். 16.1 into 10 to the power 16 கிடச்சிருக்கும் நமக்கு. ஸோ 16.1 into 10 power 16 1.61 into 10 power 17 எழுதலாம். கரெக்ட் தானே? 16 1.6 into 10 அப்படின்னு எழுதலாம். கரெக்ட் தானே? ஸோ அந்த மாதிரி தான் எழுதியிருப்பாங்க. ஸோ மல்டிப்ளிகேஷன் டிவிஷன்லாம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்துக்கோங்க ப்ராப்ளம்ஸில். அது வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக எப்போவுமே சால்வ் பண்ணிங்கன்னா ஸ்டெப் பை ஸ்டெப் சால்வ் பண்ணுங்கள். ஜம்ப் பண்ணாதீங்க ஸ்டெப்ஸை. இங்கேருந்து ஸ்ட்ரைட்டாக இந்த ஸ்டெப்புக்கு வந்தீங்கன்னா இதில் ஏதாவது மிஸ் பண்ணிவிடுவீங்க. ஸோ அதனால் யூஸ்வலாக சால்வ் பண்ணுறப்போ எவ்ரி ஸ்டெப் சிங்கிளாக ஒரு ஸ்டெப்பையும் டீட்டெயில்டாக கரெக்டாக சால்வ் பண்ணிவிட்டாங்க 1 by 1. அண்ட் அதே மாதிரி இந்த 10 powers கிராஸ் பண்ணுறப்போ இந்த பாயிண்ட்டை முன்னாடி பின்னாடி வைக்கிறப்போ அது எல்லாத்தையும் கரெக்டாக பண்ணுங்கள். ஸோ இதில் நீங்கள் 1.61 into 10 power 17 எழுதினாலும் ரைட்டு தான். 16.1 into 10 power 16 எழுதினாலும் ரைட்டு தான். ஆன்சர் வந்து ரெண்டுமே கரெக்ட் ஆன்சர் தான். ஓகேவா? இவ்வளோ தான் ப்ராப்ளம் ஆக்சுவலாக. இதுக்கு மேலெல்லாம் சும்மா மேக்ஸு மல்டிப்ளிகேஷன் அண்ட் டிவிஷன் தான். ஸோ இந்த ஸ்டெப் வரைக்கும் நீங்கள் அரைவ் பண்ணுறது தான் இம்பார்ட்டன்ட். இதுக்கு மேலெல்லாம் நீங்கள் பார்த்துக்க வேண்டியதான், பேசிக்ஸ் தான். ஸோ நான் இன்னும் 2 சம்க்கு இந்த ஸ்டெப் வரைக்கும் அரைவ் பண்ணுற வரைக்கும் சொல்கிறேன். ஓகேவா? புரிஞ்சுதா? டவுட் இல்லைல்ல? ரைட். ரப் பண்ணலாமா? எழுதணுமா? ரைட். கொஞ்சம் சீக்கிரம். ஜஸ்ட் இது வரைக்கும் எழுதிக்கோங்க. தென் இந்த வேல்யூஸ் அதில் சப்ஸ்டியூட் பண்ணுற வரைக்கும் எழுதிக்கோங்க. ஸ்ட்ரைட்டாக அதுக்கப்புறம் அந்த ஆன்சர் எழுதுங்க. நடுவில் இருக்க மல்டிப்ளிகேஷன் டிவிஷன்ஸ்லாம் அப்புறம் பண்ணிக்கோங்க. புக் இருக்கா? 2 புக் இருக்கா? 2 இருக்காங்க. 1 தான் இருக்கா? உங்கள்கிட்டயும் 1 தான் இருக்கா? எங்கேயாவது ஏதாவது ஒரு ரோவில் 2 புக் இருக்கா?
கொஸ்டின் மட்டும் எனக்கு வேணும், அவ்வளோதான். நோட்ஸ் இருக்கா? சரி, ஓகே. Right, second sum, calculate the maximum kinetic energy and maximum velocity of the photoelectron emitted when the stopping potential is 81 volts for the photoelectric emission experiment. So simple, ஒரே டேட்டா தான். ஒரு ஸ்டாப்பிங் பொட்டன்ஷியல் ஃபோட்டோஎலக்ட்ரிக் எமிஷன் எக்ஸ்பெரிமெண்ட்டில் ஸ்டாப்பிங் பொட்டன்ஷியல் 81 வோல்ட்ஸ் இருக்கிறப்போ எவ்வளோ மேக்ஸிமம் கைனட்டிக் எனர்ஜி இருக்கும், எவ்வளோ மேக்ஸிமம் வெலாசிட்டி இருக்கும் எமிட் ஆகிற எலக்ட்ரானுக்கு. ஸோ டேட்டா என்னென்னா ஸ்டாப்பிங் பொட்டன்ஷியல் கொடுத்துருக்காங்க. ஸ்டாப்பிங் பொட்டன்ஷியல்னா V0, கரெக்டாக? ஸோ V0 is equal to 81 volts. கைனட்டிக் எனர்ஜி, மேக்ஸிமம் கைனட்டிக் எனர்ஜி என்ன, மேக்ஸிமம் வெலாசிட்டி என்ன, இதான் கொஸ்டின். ஓகேவா? ரைட். ஸோ அந்த ஃபோட்டோ எலக்ட்ரிக் எமிஷன் எக்ஸ்பெரிமெண்ட் அப்படியே இதுக்கு ஞாபகம் வரணும். ஜஸ்ட் ஒரு ஃபோட்டான் வந்து இன்சிடென்ட் ஆகும். நமக்கு அந்த லெனார்ட்ஸ் எக்ஸ்பெரிமெண்ட்டுக்கு நெக்ஸ்ட்டு இருக்கிற அந்த ஒரு எக்ஸ்பெரிமெண்டல் செட்டப் இருக்கும். இப்போ ஒரு சைடு கேத்தோடு, ஒரு சைடு ஆனோடு, ஒரு எவாக்குவேட்டட் கிளாஸ் டியூபில் வச்சுருப்பாங்க. அதில் வந்து பொட்டன்ஷியல் டிஃப்ரென்ஸ் மெயின்டைன் பண்ணுவாங்க. இந்த கேத்தோடுக்கும் ஆனோடுக்கும் நடுவில் பேட்டரியை கனெக்ட் பண்ணி, ஸோ அல்ட்ரா வயலட் லைட் கேத்தோடில் ஹிட் பண்ண உடனே ஃபோட்டோ எலக்ட்ரிக் எமிஷனால் ஃப்ரீ எலக்ட்ரான்ஸ் எமிட் ஆகும் கேத்தோட்லேருந்து. அந்த எமிட் ஆன ஃப்ரீ எலக்ட்ரான்ஸ் ஆனோட் வந்து அட்ராக்ட் பண்ணும் டியூ டு திஸ் பொட்டன்ஷியல் டிஃப்ரென்ஸ், இந்த ஸ்டாப்பிங் பொட்டன்ஷியல். ஸோ அதனால் இதில் இந்த ஸ்டாப்பிங் பொட்டன்ஷியலில் மேக்ஸிமம் கைனட்டிக் எனர்ஜி இருக்கும் அப்படின்றத நம்ம பார்த்துருப்போம். ஒரு தியரி படிக்கிறப்போ அட் ஸ்டாப்பிங் பொட்டன்ஷியல் kinetic energy will be maximum, velocity will be maximum. ஸோ அவ்வளோதான், ரெண்டு தான் கேட்குறாங்க. ஃபஸ்ட்டு கைனட்டிக் எனர்ஜி. கைனட்டிக் எனர்ஜி ஃபார்முலா K is equal to, நம்ம டேட்டாவுக்கு ஏற்ற மாதிரி ஃபார்முலா யூஸ் பண்ணணும், அவ்வளோதான். ஸோ நமக்கு டேட்டா என்ன கொடுத்துருக்காங்களோ, என்ன கேட்குறாங்களோ அதை வச்சு நம்ம அதை கண்டுபிடிக்க முடியணும். கைனட்டிக் எனர்ஜிக்கு ஒரு ஃபார்முலா EV0, EV அப்படின்னு சொல்லியிருந்திருப்பேன். அதாவது ஒரு எலக்ட்ரானை எவ்வளோ பொட்டன்ஷியல் ஆக்சலரேட்டிங் பொட்டன்ஷியலில் ஆக்சலரேட் பண்ணுறோமோ அதோட சார்ஜையும் பொட்டன்ஷியலையும் மல்டிப்ளை பண்ணோம்னா கைனட்டிக் எனர்ஜி கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தோம். ஃபார்முலாவில் K is equal to EV அப்படின்னு ஒரு ஃபார்முலா சொல்லியிருப்பேன். அட் V0 கைனட்டிக் எனர்ஜி மேக்ஸிமம் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஸோ இப்போ மேக்ஸிமம் கைனட்டிக் எனர்ஜி இஸ் ஈக்குவல் டு EV0. நமக்கு V0 இருக்குது, ஈன்றது ஜஸ்ட் சார்ஜ், அவ்வளோதான். ஸோ ரெண்டுத்தையும் பண்ணோம்னா K max is equal to 1.602 into 10 to the power minus 19 multiplied by 81. Some எவ்வளோ வருது, 90 point something இருக்கா. This is directly in joules. EV0 வந்து ஜூல்ஸு. எக்ஸ்பிளிசிட்டாக கொடுத்துருந்தா மட்டும்தான் எலக்ட்ரான் வோல்ட்ஸில் இருக்கும் யூனிட்டு. ஸோ அதர்வைஸ் E is equal to h nu, E is equal to hc by lambda. இந்த ஃபார்முலாவில் கிடைக்கிறது எல்லாமே ஜூல்ஸில் தான் இருக்கும். நமக்கு எனர்ஜி வந்து எனர்ஜியை ரெண்டாக மெஷர் பண்ணியிருப்பாங்க இந்த லெசனில் என்டையராக. ஒன்று ஜூல்ஸ், இன்னொன்று வந்து எலக்ட்ரான் வோல்ட்ஸ். எல்லா ஈக்குவேஷனுமே டேரக்ட்லி ஜூல்ஸில் தான் இருக்கும். எக்ஸ்பிளிசிட்டாக எலக்ட்ரான் வோல்ட்ஸ்னு கொஸ்டினில் மென்ஷன் பண்ணியிருந்தாங்கன்னா மட்டும்தான் எலக்ட்ரான் வோல்ட்ஸில் இருக்கும். ஓகேவா? ஸோ EV in joules. ஸோ இப்போ கைனட்டிக் எனர்ஜி இஸ் ஈக்குவல் டு 1.6 into 10 power minus 19 into 81 joules. எவ்வளோ இருக்குது? எவ்வளோ இருக்குது? 1.29 into 10 power minus 18 17, 10 power minus 17 joules. ரைட், அது மல்டிப்ளை பண்ணிங்கன்னா 129 வரும்னு நினைக்கிறேன். 81 into 1.6 close to 129. ஸோ 129 into 10 power minus 19 வந்திருக்கும். அது 1.29 into 10 to the power minus 17 எழுதலாம். ஓகேவா? ஸோ ஒன்ஸ் அகைன் அதான் இது வரைக்கும் தான் டஃப் பார்ட்டு. அதுக்கு மேலே ஃபுல்லாக மல்டிப்ளிகேஷன் அண்ட் டிவிஷன் தான். ரைட். ஸோ மேக்ஸிமம் கைனட்டிக் எனர்ஜி கண்டுபிடிச்சாச்சு. நெக்ஸ்ட்டு மேக்ஸிமம் வெலாசிட்டி கண்டுபிடிக்கணும். சேம் ஃபார்முலா கேவோட இன்னொரு ஃபார்முலா K is equal to half mv square. ஸோ மேக்ஸிமம் கைனட்டிக் எனர்ஜினா மேக்ஸிமம் வெலாசிட்டி இருக்கும். K max at K max half mv square max. இந்த ஈக்குவேஷனையும் ஈக்குவேட் பண்ணோம்னா
from 1 and 2 half me square max is equal to EV naught னு எழுதலாம். கரெக்டா? ரைட். ஸோ நமக்கு மேக்ஸிமம் வெலாசிட்டி தான் வேணும். ஸோ வெலாசிட்டியை வச்சுட்டு ரிமைனிங்லாம் ஆன்சர் எடுத்துகிட்டு போனோம்னா V square max is equal to 2 EV naught whole divided by m. ஸ்கொயர் ரூட் ஆன்சர் எடுத்துகிட்டு வந்தோம்னா V max is equal to square root of 2 EV naught whole divided by m. அவ்வளோதான். ஸோ இதில் 2ன்றது கான்ஸ்டன்ட் தெரியும், ஈன்றது 1.6 into 10 to the power minus 19, V நாட்ன்றது 81, mன்றது 9.1 into 10 to the power minus 31. ஸோ இது எல்லாத்தையும் சப்ஸ்டிட்யூட் பண்ணிங்கன்னா ஆன்சர் வந்துடும். இன் மீட்டர் பர் செகண்டில் இருக்கும். எவ்வளோ ஆன்சர் இருக்குது? 5.3 into 10 to the power 6 மீட்டர் பர் செகண்ட். வெலாசிட்டியோட யூனிட் மீட்டர் பர் செகண்டு இப்படி வரும். ரைட்டா? பாஸ். சம் காப்பி பண்ணணும்னா ஜஸ்ட் வீடியோ பாஸ் பண்ணிவிட்டு காப்பி பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோ ப்ளே ஆகிறப்போ தேர்ட் சம் பார்க்கலாம். பாஸ். ஸோ தேர்ட் சம் ரொம்ப சிம்பிள். Calculate the energies of the photons associated with the following radiation. First, violet light of 413 nanometer, 2 X-rays of 0.1 nanometer, 3 radio waves of 10 meter. ஸோ ஜஸ்ட் ஒரு 3 லைட் கொடுத்துட்டாங்க. 3 டிஃப்ரெண்ட் ரேடியேஷன்ஸ், வயலட் லைட், எக்ஸ்ரேஸ் அண்ட் ரேடியோ வேவ்ஸ்னு. அந்த 3 டிஃப்ரெண்ட் லைட்ஸ் ஆர் 3 டிஃப்ரெண்ட் ரேடியேஷன்ஸ்க்கும் வேவ் லென்த் கொடுத்துருக்காங்க. இந்த ஒரு லைட்டுக்கும் எவ்வளோ எனர்ஜி இருக்கும் அப்படின்றத கேட்குறாங்க. ரொம்ப ஸ்ட்ரைட் ஃபார்வர்ட். ஃபர்ஸ்ட் V வேவ் லென்த்னா லாம்டா, ஜஸ்ட் லாம்டா V டு இண்டிகேட் இட் இஸ் வயலட், இட் இஸ் ஃபார் வயலட்ன்றதுக்கு இண்டிகேட் பண்ணுறது லாம்டா Vன்னு எழுதியிருக்கேன். ஸோ வேவ் லென்த் ஆஃப் வயலட் லைட் 413 நானோமீட்டர். ஸோ லாம்டா V is equal to 413 nanometer, which is 413 into 10 to the power minus 9 meter. Then lambda x 0.1 nanometer, 0.1 into 10 to the power minus 9 meter. Then lambda r 10 meter. கொஸ்டின் இது கேட்குறது EV, EX, ER இதான் கேட்குறாங்க. ஒரே ஈக்குவேஷன். we know that energy is equal to h nu or hc by lambda. கரெக்டா? இதில் h கான்ஸ்டன்ட், c கான்ஸ்டன்ட், லாம்டா இண்டிவிஜுவலாக கொடுத்துருக்காங்க. சப்ஸ்டியூட் பண்ணால் 3த்துக்கு ஆன்சர் கிடச்சிரும். ஸோ ஃபர்ஸ்ட்டு EV is equal to 6.62 hc divided by lambda V. EX is equal to hc divided by lambda x. ER is equal to hc divided by lambda r. இதில் எல்லா வேல்யூஸும் தெரியும். சப்ஸ்டியூட் பண்ணிங்கன்னா டேரெக்ட்லி இன் டேர்ம்ஸ் ஆஃப் ஜூல்ஸில் ஆன்சர் கிடைக்கும். ஓகேவா? இந்த ஈக்குவேஷன் சால்வ் பண்ணிங்கன்னா ஜூல்ஸில் இருக்கும் ஆன்சர். போதும்ல? இதுக்கு மேலே சால்வ் பண்ண வேண்டாம்ல? ரைட். ஓகே. ரைட். ஸோ ஃபோர்த் சம். A 150 watt lamp emits light of mean wavelength of 5500 angstrom. If the efficiency is 12%, find out the number of photons emitted by the lamp in 1 second. Same question as first one. ஒரே சின்ன டிஃப்ரென்ஸு. அதோட ஃபுல் எஃபிஷியன்சியில் இல்லாமல் ஒரு 12% எஃபிஷியன்சியில் ஒரு 150 வாட் லேம்ப் இருந்ததுன்னா அதோட வேவ் லென்த், அதுலேருந்து ஒரு லைட்டோட வேவ் லென்த் 5500 ஆங்ஸ்ட்ராம் இருந்ததுன்னா அதில் எவ்வளோ நம்பர் ஆஃப் ஃபோட்டான்ஸ் வரும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இவ்வளோ எனர்ஜி வருது, இவ்வளோ வேவ் லென்த் இருக்குது, எவ்வளோ நம்பர் ஆஃப் ஃபோட்டான்ஸ் கேட்டிருந்தாங்கன்னா ஸ்ட்ரைட் ஃபார்வர்டாக P is equal to N and T ஃபார்முலா சப்ஸ்டியூட் பண்ணலாம். இங்கே
டோட்டல் பவரில் 12% எஃபிஷியன்சி இருந்ததுன்னா எவ்வளோ ஃபோட்டான்ஸ் வரும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதுதான் ஒரே ஒரு எக்ஸ்ட்ரா ஆடடான ஒரு பாயிண்ட் இதில். பட் ரொம்ப சிம்பிள் தான் இதுவும். ஸோ கொஸ்டின் P is equal to 150 watt. இது ரேட்டட் பவர்னு வச்சுக்கோங்க. wavelength 5500 angstrom. efficiency 12%. efficiency heat on represent பண்ணுவாங்க 12%. இந்த நம்பர் கன்வெர்ட் பண்ணால் 12 divided by 100 வரும், which is 0.12. ரைட். கொஸ்டின் என்னென்னா நம்பர் ஆஃப் ஃபோட்டான்ஸ் கேட்குறாங்க. சேம் ஃபார்முலா, பவர் ஆர் டோட்டல் எனர்ஜி இஸ் ஈக்குவல் டு n into E. கரெக்டாக? நம்பர் ஆஃப் ஃபோட்டான்ஸ் மல்டிப்ளைட் பை எனர்ஜி ஆஃப் அ சிங்கிள் ஃபோட்டான். ரைட். ஸோ இதுலேருந்து நமக்கு n தான் வேணும். ஸோ ரீஅரேஞ்ச் பண்ணோம்னா P டிவைடட் பை E. ஸோ ஈக்கு லேண்டா இருக்குது ஸ்ட்ரைட்டாக, அதுலேருந்து hc டிவைடட் பை லேம்டா போட்டால் E கிடச்சிரும். கரெக்டாக? மேலே P இருக்குது, டோட்டல் பவர் இருக்குது 150 வாட் இங்கே இருக்குது. பட் நமக்கு கண்டுபிடிக்க வேண்டியது 12%ல் எஃபிஷியன்சியில் இருந்ததுன்னா எவ்வளோ பவர் இருக்குது அப்படின்னு நமக்கு தெரியணும். ஸோ அதுக்கு தான் நான் ஃபார்முலா சொல்லியிருந்தேன். எஃபெக்டிவ் பவர் இஸ் ஈக்குவல் டு ரேட்டட் பவர் இன்டூ எஃபிஷியன்சி அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஸோ இந்த இடத்துல இப்போ நமக்கு தேவையானது எஃபெக்டிவ் பவர். ஸோ ரேட்டட் பவர் இன்டூ எஃபிஷியன்சி. அவ்வளோதான். சின்ஸ் PE is equal to PR into eta. Right. So இதில் substitute பண்ணோம்னா n is equal to PR என்னது 150 into 0.12 whole divided by h 6.626 into 10 power minus 34 into 3 into 10 power 8 whole divided by lambda இருக்கும். இந்த lambda மேலே போயிருக்கும். ஸோ அது இங்கே போட்டிருந்தோம்னா 5500 into 10 to the power minus 10. அவ்வளோதான். சால்வ் பண்ண ஆன்சர் கிடைக்கும். எவ்வளோ இருக்குது? 4.98 into 10 to the power 19. ஒன்ஸ் அகைன் சால்வ் பண்ணுறப்போ 10 பவர்ஸ் எல்லாம் ஒரு சைடில் வச்சுட்டு நியூமரேட்டர்லையும் டெனாமினேட்டர்லையும் நம்பர்ஸ்லாம் ஒரு சைடு வச்சுட்டு மல்டிப்ளை டிவைட் பண்ணிங்கன்னா கரெக்டாக இருக்கும் ஆன்சர். புரிஞ்சுதா? ரைட். ஃபர்ஸ்ட். Right. So fifth question, how many photons of frequency 10 to the power 14 hertz will make up 19.86 joules of energy? Question என்ன கேட்டிருக்காங்கன்னா, frequency கொடுத்துட்டாங்க 10 to the power 14 hertz, energy கொடுத்துருக்காங்க 19.86 joules. ரைட். எவ்வளோ நம்பர் ஆஃப் ஃபோட்டான்ஸ், இவ்வளோ எனர்ஜி. அதாவது ஒரு ஃபோட்டானோட ஃப்ரீக்வன்சி இவ்வளோ இருக்குன்ட்டாங்க. இப்போ எவ்வளோ நம்பர் ஆஃப் ஃபோட்டான்ஸ் சேர்ந்ததுன்னா இவ்வளோ எனர்ஜி கிடைக்கும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஒன் செகண்ட் நம்பர் ஆஃப் ஃபோட்டான்ஸ் தான் கேட்டிருக்காங்க. ஸோ சேம் ஃபார்முலா, P is equal to n into E. ஸோ இதில் n தான் நமக்கு வேணும். ஸோ n is equal to P divided by E. இங்கே Pன்றது டோட்டல் எனர்ஜி, பவருக்கு பதிலாக இங்கே டோட்டல் எனர்ஜி கொடுத்துட்டாங்க. ஸோ அப்படியே இந்த இடத்துல 19.86 சப்ஸ்டியூட் பண்ணலாம். ஆர் ET, this is power or total energy. ஓகேவா? நாட் இந்த இங்கே சப்ஸ்டியூட் பண்ணிடக்கூடாது. இது எனர்ஜி ஆஃப் அ சிங்கிள் ஃபோட்டான். இது இங்கே டோட்டல் எனர்ஜி கொடுத்துருக்காங்க. ஸோ 19.86 டிவைடட் பை E h nu ஆர் hc by lambda. இங்கே நியூவே இருக்குது. ஸோ h nu which is equal to
19.86 divided by 6.626 into 10 to the power minus 34 into 10 to the power 14. Cancel பண்ணோம்னா 10 power minus 20 வரும். மேலே போனால் 10 power plus 20 ஆகும். 3 into 10 to the power 20 ஆ? Right, அதான் ஆன்சர். ஈஸி, கரெக்ட் தானே? எக்ஸாம் பார்க்கலாமா? Velocity, what should be the velocity? Sixth question, what should be the velocity of the electron so that its momentum equals that of 4000 angstrom wavelength photon? Velocity எவ்வளோ கேட்டிருக்காங்க? lambda கொடுத்துருக்காங்க 4000 angstrom, which is 4000 into 10 power minus 10 meter கொடுத்துருக்காங்க. velocity எவ்வளோ கேட்குறாங்க? ரெண்டு ஈக்குவேஷன், ரெண்டு ஃபார்முலா அதை ஈக்குவேட் பண்ணால் இது கிடச்சிரும். ரொம்ப சிம்பிள். மொமெண்டம் தான் இதுக்கு வந்து நடுவில் இருக்கிற ஒரு ரிலேஷன், கொஸ்டின்லேயே தான் கொடுத்துருக்காங்க. மொமெண்டம் ஒரு 4000 ஆங்ஸ்ட்ராம் வேவ்லென்த் இருக்கக்கூடிய ஒரு லைட்டோட மொமெண்டம்க்கு எவ்வளோ வெலாசிட்டி இருக்கும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. மொமெண்டம்க்கு ரெண்டு ஃபார்முலா இருக்குது. P is equal to h by lambda ஒரு ஃபார்முலா, இன்னொன்று P is equal to mv. இதில் vன்றது வெலாசிட்டி, அதுதான் நமக்கு வேணும். ஸோ இந்த ஃபார்முலாவில் Pயை கண்டுபிடிச்சிட்டு அதை இங்கே சப்ஸ்டிட்யூட் பண்ணோம்னா நமக்கு V கிடச்சிரும். ஸோ இது ரெண்டுத்தையும் ஈக்குவேட் பண்ணோம்னா h by lambda is equal to mvன்னு எழுதலாம். இதில் நமக்கு V தான் வேணும். ஸோ அதை ரீஅரேஞ்ச் பண்ணோம்னா V is equal to h divided by m lambda. 6.626 into 10 power minus 34 divided by 9.1 into 10 power minus 31, 4000 into 10 power minus 10. சால்வ் பண்ணோம்னா ஆன்சர் வெலாசிட்டி இது V is equal to 18118 millisecond, sorry, meter per second, 1818 meter per second. ஈஸி தானே? எக்ஸாம் பார்க்கலாமா? Seventh sum, when a light of frequency 9 into 10 to the power 14 hertz is incident on a metal surface, photoelectrons are emitted with the maximum velocity or speed of 8 into 10 to the power 5 meter per second. Determine the threshold frequency of the surface. Right. So ஒரு frequency கொடுத்துருக்காங்க 9 into 10 to the power 14 hertz. Then 9 into 10 power 14 hertz frequency இருக்கிற ஒரு லைட் ஒரு மெட்டல் சர்ஃபேஸில் இன்சிடென்ட் ஆனிச்சுன்னா எலக்ட்ரான் வந்து மேக்ஸிமம் ஸ்பீட் 8 into 10 power 5 மீட்டர் பர் செகண்ட் மேக்ஸிமம் வெலாசிட்டியில் எமிட் ஆகுது அப்படின்னு இருக்காங்க. 8 into 10 power 5 மீட்டர் பர் செகண்டில். Determine the threshold frequency of the surface. இதான கொஸ்டின்? ரைட். ஸோ ஃப்ரீக்வன்சி இருக்குது, மேக்ஸிமம் வெலாசிட்டி இருக்குது, த்ரெஷோல்ட் ஃப்ரீக்வன்சி கேட்டிருக்காங்க. ஸோ இதில் ஆக்சுவலாக என்னென்னா ஒரு ஃபார்முலா இருக்கும், அதில் ஒரு போர்ஷனோட அதாவது E is equal to phi naught ப்ளஸ் கைனட்டிக் எனர்ஜி, இதுலேருந்து இதை கண்டுபிடிப்பாங்க. அவ்வளோதான். கொஞ்சம் இதை வந்து நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணிங்கன்னா டேரெக்டாக இங்கேருந்து இதுக்கு ரிலேட் பண்ணுறது கொஞ்சம் டஃப்பாக இருக்கும். லைக் ஜஸ்ட் ஒரு ஃப்ரீக்வன்சி அண்ட் மேக்ஸிமம் வெலாசிட்டி கொடுத்துட்டு ஃப்ரீக்வன்சி கேட்டிருக்காங்க, த்ரெஷோல்ட் ஃப்ரீக்வன்சி கேட்டிருக்காங்க. இதில் வந்து இந்த ஃபார்முலா அரைவ் பண்ணுறதுக்கு முன்னாடி ஸ்டெப் பை ஸ்டெப் அரைவ் பண்ணி ட்ரை பண்ணி பாருங்கள். இது எல்லாத்தையும் காமனாக ஒரு ஃபார்முலா யோசிச்சு பார்த்தீங்கன்னா இது ஒன்று தான் இருக்கும். எனர்ஜி இஸ் ஈக்குவல் டு ஒர்க் ஃபங்க்ஷன் ப்ளஸ் கைனட்டிக் எனர்ஜின்னு இருக்கும். ஸோ இதை கரெக்டாக ரீஅரேஞ்ச் பண்ணி எழுதணும்னா h nu இஸ் ஈக்குவல் டு phi naught ப்ளஸ் கைனட்டிக் எனர்ஜின்னு எழுதலாம்.
ரைட். கைனடிக் எனர்ஜின்னு எழுதலாம். ஓகே. ஸோ இப்போ ஸ்டில் வந்து நமக்கு இதில் நியூ நாட்டே வரல ஈக்குவேஷனில், கரெக்ட் தானே? த்ரெஷோல்ட் ஃப்ரீக்வன்சி தான் நமக்கு வேணும். ஸோ ஸ்டில் த்ரெஷோல்ட் ஃப்ரீக்வன்சி வரல இதில். ஸோ இதில் வந்து எங்கே த்ரெஷோல்ட் ஃப்ரீக்வன்சி கொண்டு வரலான்னா, ஒரு ஃபார்முலா த்ரெஷோல்ட் ஃப்ரீக்வன்சிக்கு ஒரு ஒர்க் ஃபங்க்ஷனுக்கு பார்த்துருப்போம். ஒர்க் ஃபங்க்ஷன் இஸ் ஈக்குவல் டு ஹெச் நியூ நாட் அப்படின்னு பார்த்துருப்போம், கரெக்ட் தானே? இந்த ஃபார்முலா தெரியும் தானே? ரைட். ஸோ இதிலேருந்து இதுக்கு சப்ஸ்டியூட் பண்ணோம்னா ஹெச் நியூ இஸ் ஈக்குவல் டு ஹெச் நியூ நாட் ப்ளஸ் கைனடிக் எனர்ஜி. ஸோ இப்போ த்ரெஷோல்ட் ஃப்ரீக்வன்சி வந்துருச்சு. ஸோ அதுக்கேற்ற மாதிரி ரீஅரேஞ்ச் பண்ணோம்னா கைனடிக் எனர்ஜி இந்த சைடு வந்துடும். ஸோ ஹெச் நியூ நாட் இஸ் ஈக்குவல் டு ஹெச் நியூ மைனஸ் கைனடிக் எனர்ஜி. ஸோ நியூ நாட் இஸ் ஈக்குவல் டு ஹெச் நியூ மைனஸ் கைனடிக் எனர்ஜி டிவைடட் பை ஹெச். சொல்லலாம். ஸோ இதில் கைனடிக் எனர்ஜிக்கு வி மேக்ஸ் இருக்குது. ஸோ half mv ஸ்கொயர் ஃபார்முலா சப்ஸ்டியூட் பண்ணோம்னா த்ரெஷோல்ட் ஃப்ரீக்வன்சி இஸ் ஈக்குவல் டு ஹெச் நியூ மைனஸ் half mv ஸ்கொயர் மேக்ஸ் டிவைடட் பை ஹெச். கொஞ்சம் ஸோ ஸ்ட்ரைட்டாக ஃபார்முலா இதுதான், பட் கொஞ்சம் காம்ப்ளிகேட்டடான ஃபார்முலாவாக வந்து நின்றுருக்கு. ஸ்லைட்டாக ரீஅரேஞ்ச் பண்ணோம்னா ஒரே நிமிஷம். ஸோ கொஸ்டின் ஃப்ரீக்வன்சி 9 × 10⁻14 ஹெர்ட்ஸ். ஒரு லைட் ஒரு மெட்டல் சர்ஃபேஸில் இன்சிடென்ட் ஆனால் எலக்ட்ரான் வித் மேக்ஸிமம் வெலாசிட்டி ஆஃப் 8 × 10⁻5 மீட்டர்/செகண்டில் எமிட் ஆகுது அப்படின்றத பார்த்துருக்கோம். ஸோ அப்போ த்ரெஷோல்ட் ஃப்ரீக்வன்சி எவ்வளோ? த்ரெஷோல்ட் ஃப்ரீக்வன்சியில் அப்போ தான் த்ரெஷோல்ட் ஃப்ரீக்வன்சிக்கு கீழே எலக்ட்ரானே எமிட் ஆகாது. ஸோ எது வந்து மினிமம் ஃப்ரீக்வன்சி அதுக்கு மேலே எலக்ட்ரான் எமிட் ஆகும் அப்படின்றது தான் கொஸ்டின். ஸோ இதை ஒரு கிராஸ் வெரிஃபை பண்ணுறதுக்கு இங்கே இருக்கிற ஃப்ரீக்வன்சியை விட இந்த வேல்யூ வந்து கம்மியாக வரணும் இந்த மாதிரி சம்ஸில் வந்து. ஏன்னா த்ரெஷோல்ட் ஃப்ரீக்வன்சி ஆர் த்ரெஷோல்டு வேவ் லென்த்னா அதுதான் வந்து ஒரு மினிமம் லிமிட், வேவ் லென்த்னா மேக்ஸிமம் லிமிட். ஸோ வேவ் லென்த்னா அதுக்கு மேலே போயிடுச்சுன்னா எலக்ட்ரான்ஸ் எமிட் ஆகாது. ஃப்ரீக்வன்சினா த்ரெஷோல்ட் ஃப்ரீக்வன்சி கீழே வந்தால் எலக்ட்ரான்ஸ் எமிட் ஆகாது. ஸோ ஜஸ்ட் த்ரெஷோல்ட் ஃப்ரீக்வன்சி கேட்டிருக்காங்க. ஸோ ஈக்குவேஷன் energy is equal to work function plus kinetic energy. So இதில் அப்படியே சப்ஸ்டியூட் பண்ணோம்னா h nu is equal to h nu naught plus half mv square max இப்படி எழுதலாம். ஸோ h nu அப்படியே இங்கே சப்ஸ்டியூட் பண்ணோம்னா 6.626 into 10⁻−34 into frequency 9 into 10⁻14 is equal to h nu naught plus 1/2 into 9.1 into 10⁻−31 into 8 into 10⁵. ஸோ இதில் இந்த 2க்கும் 8க்கும் கேன்சல் பண்ணிங்கன்னா அது 4 ஆகிடும். ஸோ இப்போ அதை ரீஅரேஞ்ச் பண்ணோம்னா h nu naught is equal to 6.626 into 10⁻−34 minus 9.1 into 10⁻−31 into 4 into 10⁵. இதுக்கு மேலே ஈஸி தானே? ஜஸ்ட் டென்ஸ் கேன்சல் பண்ணி ப்ளஸ் மைனஸை டிவிஷன் பண்ணிங்கன்னா நமக்கு நியூ நாட் த்ரெஷோல்ட் ஃப்ரீக்வன்சி கிடச்சிரும். ஆன்சர் எவ்வளோ இருக்குது? (4.61 into 10⁻14 hertz). ஸோ அதே மாதிரி கம்மியாக இருக்கு பாருங்கள். இந்த 9 into 10⁻14 4.6 into 10⁻14. ஸோ இந்த மெட்டல் சர்ஃபேஸ்க்கு இந்த ஃப்ரீக்வன்சிக்கு கம்மியாக போணுச்சுன்னா எலக்ட்ரான்ஸ் எமிட்டே ஆகாது. திஸ் இஸ் பேர் மினிமம் ஃப்ரீக்வன்சி ஆர் த்ரெஷோல்ட் ஃப்ரீக்வன்சி, ரைட்?